Hi friends, welcome back to another vlog. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக் இருக்கவங்க கண்டிப்பாக பாருங்கள். டாக் இல்லாதவங்களும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மேபி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். என்ன அப்படின்னா நான் வந்து 2 ஃபீமேல் டாக்ஸ் வச்சுருக்கேன் இல்லையா. ஸோ இவன் வந்து பார்த்திங்கன்னா அம்மு அண்ட் அவள் வந்து பார்த்திங்கன்னா அக்கிரா. அம்முக்கு தான் வந்து நம்ம ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கோம். என்ன சர்ஜரி அப்படின்னா அவளுக்கு வந்து யூரின் பிளாடரில் வந்து ஸ்டோன் வந்துருச்சு. என்ன அப்படின்னா நம்மளுக்கு எப்படி கிட்னியில் வந்து ஸ்டோன் வரும் அதே மாதிரி தான் அவங்களுக்கும். ஸோ நாங்கள் வந்து ஜேஎஸ்ஆர் பெட் மல்டி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து நாங்கள் பார்த்தோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூரில் ஆர்எஸ்புரத்தில் இருக்குது. ஸோ இதுதான் அவங்களோட ஃபைல். இப்படி தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் கொடுக்குறது இந்த மாதிரி ஃபைல் தான். ஸோ நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நான் வந்து ஃபீமேல் டாக்ஸ் வச்சுருக்கேன் இல்லையா. ஸோ அவள் வந்து 6 months வந்து ஹீட் சைக்கிள் வருவா. ஸோ அதே மாதிரி தான் இந்த டைமும் வந்தா. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிளட் ஸ்டாப் ஆகாமல் ஓவர் ப்ளீட் ஆனதுனால எங்களுக்கு டவுட்டாக இருந்தது மேபி ஏதோ இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம் அப்படின்ட்டு. டாக்டர் வந்து என்ன சொன்னாருன்னா ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ரே எடுத்தாங்க. ஸோ நான் இப்போ கை வச்சு காட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா, அதுதான் வந்து அவளோட ஸ்டோன் அங்கே இருக்க இடம். அவளுக்கு வந்து கிட்டத்தட்ட பெருசாக வளர்ந்துருச்சு. வேறு வழி இல்லை, சர்ஜரி பண்ணி தான் ஆகணும் டாக்டர் சொல்லிட்டாங்க. சரி நம்மளும் என்னடா திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சே, நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கொஞ்சம் தயாராகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம பண்ணி தான் ஆகணும், நம்ம மனசையும் திடப்படுத்திக்கிட்டு அவளையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி டாக்டர் ஓகே சொன்னதுமே என்ன பண்ணாருன்னா நீங்கள் வந்து ஒரு பிளட் ரிப்போர்ட் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாங்க. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க 1 வீக் அப்புறம் நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அதை ஃபாலோ பண்ணோம். ஸோ பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு பிளட் டெஸ்ட்டோட ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. ஸோ இதுதான் அதனோட ரிப்போர்ட். கிட்டத்தட்ட எல்லாமே அவளுக்கு நார்மலாக இருந்துருச்சு. நார்மலாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு சஜஷனே பண்ணுவாங்க. அது வந்து ஃபிட்டாக இருக்கணும். ஸோ லக்கிலி இவளுக்கு எல்லாமே நல்லா இருந்தது. நம்ம ஆப்ரேஷனுக்கும் ஓகே சொல்லிவிட்டு டாக்டர் வந்து என்ன பண்ணாங்கன்னா டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. சரி 1 வீக் நீங்கள் அந்த டேப்லெட் எல்லாம் கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னாங்க. நாங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து சர்ஜரி முடிஞ்சிருச்சு. இது சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த ப்ரிஸ்கிரிப்ஷன் இப்படி தான் இருந்தது. நிறையாவே கொடுத்துருந்தாங்க. நம்மளுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் கொடுத்துருந்தாங்க நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி. பிகாஸ் பெரிய சர்ஜரி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஓப்பன் சர்ஜரி நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ அதுக்கான டேப்லெட்ஸ் அதுக்கான சிரப்ஸ் எல்லாமே டாக்டர் எழுதி கொடுத்துருந்தாங்க. சரி நம்மளுக்கு இவளுக்கு எப்படி இப்படி ஸ்டோன் வந்ததுன்னு எங்களுக்கும் தெரியல. பட் அவர் என்ன சொன்னாருன்னா ஒரு அந்த ஸ்டோன் எடுத்து லேபுக்கு அனுப்பிச்சு டெஸ்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம இவளுக்கு என்ன டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அங்கே ஹாஸ்பிட்டலில் நிறைய வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை டாக்டர். ஸோ நாங்கள் அதனால் சர்ஜரி வீடியோவில் பெருசாக எடுக்கல. சில வீடியோஸ் இருக்குது, நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இந்த டேப்லெட் தான் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இது நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருந்தோம் அப்படின்னா அவளுக்கு கரைச்சிருக்க முடியும். பட் முடியாததுனால அவளுக்கு சரி பண்ண முடியல. நெக்ஸ்ட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் சர்ஜரிக்கு அப்புறம் என்னென்ன டேப்லெட்ஸ் மெடிசன் கொடுத்தாங்க அப்படின்னு தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போது இது வந்து சிரப். அவளுக்கு தான் சர்ஜரி பண்ணிட்டாங்க இல்லையா. ஸோ அந்த பிளட்டெல்லாம் லாஸ் ஆகிருக்கும். அது பார்த்திங்கன்னா பிளட்டுக்காகவே கொடுத்துருக்காங்க அந்த சிரப். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருந்தாங்க. இது வந்து டாக்ஸோமாக்ஸ், கரெக்டாக தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ள பவுடர் ஃபார்மில் இருக்கும் அண்ட் ஒரு சொல்யூஷன் இருக்கும். அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அது ஒரு அளவு இருக்கும். அதை கரெக்டாக மிக்ஸ் பண்ணி காலையிலையும் நைட்டும் வந்துட்டு அவங்களோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த மருந்து நம்ம கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மெலோசில். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு 2 to 3 ட்ராப்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கணும். இது எதுக்காகன்னு எனக்கு தெரியல. எல்லாமே மேபி பெயின்காக இருக்கலாம். பட் எனக்கு சரியாக தெரியல. ஐ எம் நாட் ஷோர் அபவுட் தட். ஸோ இதெல்லாம் வந்து நான் காட்டுறேங்கிறது வந்து உங்களுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு இல்லை, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டேப்லெட்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த டேப்லெட் தான் கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து பெயின் கில்லர். இது வந்து முழு டேப்லெட்டாக இருக்கும். இதை வந்து ஹாஃபாக உடச்சி ஒரு நாளைக்கு ஹாஃப் டேப்லெட் மட்டும்தான் கொடுக்கணும். ஸோ இதை தான் நம்ம வந்து சர்ஜரிக்கு அப்புறம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம் அவளுக்கு. பட் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. ஸோ நிறைய வீடியோஸ் வந்து எடுக்க முடியாததுனால நான் கொஞ்சம் தான் வீடியோஸ் நான் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு தேங்க்யூ கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.